நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் அனைத்து பிரச்சினைகளையும் விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் கூடுதல் நிதி ஒதுக்கீட்டிற்கான மசோதா, கல்வித்துறை மசோதா உள்ளிட்ட முக்கியமான மசோதாக்களையும் இந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்ற அரசு முடிவெடுத்துள்ளது. எனவே இதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். बजट का इशू नहीं होते हैं, कोई सप्लीमेंट्री डिमांड होगा तो आ सकते हैं, अदरवाइज इसमें जो देश के लिए कई जो महत्वपूर्ण मुद्दे हैं उसके लिए अच्छा मौका मिलता है चर्चा करने के लिए। और जो सत्र का जो नियम होता है, जैसे क्वेश्चन आवर होते हैं, प्रश्नकाल के अलावा और कुछ नियम होते हैं जिसको बहुत गंभीरता से हर सत्र में लिया जाता है। वैसे ही इस प्रकार हम तैयार किए हैं।